நான் ராஜபாளையத்துலேருந்து வரேன். என் பேர் சுகுணா. நான் வந்து ரிட்டையர்ட் டீச்சர். எனக்கு கடந்த 8 வருஷமாக அலர்ஜி இருந்தது. தும்மல், கண்டினியூஸாக தும்மல் வரும், மூக்குலேருந்து தண்ணியாக ஒழுகும், நைட்டெல்லாம் மூக்கை அடைச்சிக்கிறோம், தூங்கவே முடியாது, ரொம்ப சிரமப்பட்டேன். அதுக்கப்புறம் டிவியில் பார்த்து ஆர்ஜேஆர் ஹெர்பல் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து டாக்டரை பார்த்தேன். நல்லா கவனிக்கிறாங்க. நல்லா அவங்க கொடுக்குற மருந்து வந்து 10 நாள்லேயே நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் தெரிஞ்சது. இப்போ 2 மாதம் சாப்பிட்ருக்கேன், கம்ப்ளீட்டாக சரியாயிடுச்சு. ஆர்ஜே ஹெர்பல் ஹாஸ்பிட்டலுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.